ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தா நான் வந்து வயநாட்டில் தான் இருக்கேன், கேரளாவில் இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வயநாட்டில் இருக்க ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் தான். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வந்தது கிடையாது. என்ன இங்கே கூப்பிட்டுட்டு போகிறது பார்த்தா நம்ம வயநாடன் ப்ரோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் எந்த ட்ராவலிங் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வயநாடன் ப்ரோ. ஹாய் ப்ரோ. இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தது நம்ம வயநாடன் ப்ரோ தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வயநாடு வாரீங்கன்னா நம்ம வயநாடன் ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து கூகுள் லொக்கேஷன்லேயே இல்லாத ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான். அவரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்கே வயநாடு ஃபுல்லாக சுற்றுங்க. போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 100 மீட்ரு ட்ரக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நடக்கிறதுக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இங்குள்ள மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அங்கே சைடில் இருந்து குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே போகிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு ஹிடன் பிளேஸ் முன்னாடி தான் போகிறோம். வாங்க. போகிற ரூட்டெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஊற்று தண்ணியாகவே இருக்குது பார்த்தீங்களா. ஓ, எங்கேயும் நம்ம வந்து யார் தான் போகணும் போல். பாறை பாருங்கள், வெயிட்டை தூக்கிட்டு நடக்கிறதுக்கு செம்ம கஷ்டமா இருக்கு. நம்ம வந்து அதை அந்த சைட்லோடி தான் வந்தோம். அப்படியே வந்து திரும்பவும் இதாக இப்படி கிராஸ் பண்ணி அந்த சைட்லோடி அப்படியே ஏற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா ஆயக்குண்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே உங்களுக்கு வரணுன்னா நம்ம வயநாடன் ப்ரோ நீங்கள் கான்டெக்ட் பண்ணிட்டு தான் வர முடியும். பாருங்க, ஒரு செம ஸ்பாட்டு. அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஒரு ப்ளூயிஷ் கலரில் இருக்குது. குளிச்சாலும் அப்படி இருக்கும். இங்கே நிற்கிறதுக்கே அப்படி ஒரு சில்லாக இருக்குது இந்த வெயில்லையும். இன்றைக்கி நம்ம வந்து இங்கே தான் குளிக்க போகிறோம். நீங்களும் வயநாடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். நான் வந்து பர்சனலாக மஸ்ட்டாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம் என்ன தான் சொல்லுவேன். வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. குளிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ட்ரெஸ் எல்லாம் தான் கலத்தி போட்டாச்சு. இனி அப்படியே போய் ஒரு சாட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாறை எல்லாம் அப்படியே நல்லா வழுக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். அப்படியே பதுக்க நம்ம இறங்குவோம். ஐயோ, தண்ணியெல்லாம் செம ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே மெல்ல இறங்கும். செம ஜில்லுன்னு இருக்குது. ஆழம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் தான் செம ஆழமாக இருக்கும். இங்கே பரவாயில்ல, நம்ம வந்து நின்றுட்டே குளிக்கலாம். நீச்சல் தெரியாதவங்களுக்கு ஏற்ற ஸ்பாட்டு தான் இது, நின்றுட்டு குளிக்கிறதுக்கு. நீச்சல் தெரிகிறவங்க இதில் அப்படியே தைரியமாக சாடி பறக்கி மாசாக குளிக்கலாம். நான் அதுக்கப்புறம் தான் சாடி குளிக்க போகிறேன். கேமராவை எங்கே வைக்கலான்னு தான் அப்படியே பார்த்துட்ருக்கேன். செமஜில்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கேருந்து நீங்கள் வந்து அந்த எண்டுக்கு அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு போகலாம். நடுவில் வந்து நிப்பாட்ட முடியாது, ரொம்ப ஆழமாக இருக்குது. நிலச்சி நிற்கவும் முடியாது. ஓரளவுக்கு தான் நம்ம வந்து இப்படி நிற்க முடியும். அப்படியே எங்கேருந்து பிடிச்சோன்னா அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே இங்கே வரணும். செமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு வேறு லெவல் ஃபீல் கிடைக்குது. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப தணுப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து வெயில் டைமில் தான் வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லாக இருக்குது. நான் லைட்டாக இந்த தண்ணியை வந்து குடித்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். தண்ணியெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசில் வந்து அப்படியே எங்கள் கீழே போயிருச்சு.
செம்ம பெயினாக இருக்குது. தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் அப்படியே விடுவோம், ஆட்டோமேட்டிக்கலாக அது மாறிடும். கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுவோம். என்னெல்லாம் நல்லா குளிச்சாச்சு, நல்லா நீச்சல் போட்டாச்சு. டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிலில் காய போட்டிருக்கேன். மேலே சூரியன் அப்படி அடிக்குது, இங்கே பாறையெல்லாம் நல்லா சுடுது, தண்ணி மட்டும் நல்ல ஜில்லுன்னு இருக்குது. சரி, டிஷர்ட் இன்னி கொஞ்சம் நேரம் அப்படியே உணங்கட்டு. நம்ம இனி இந்த சைடு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுவோம். இங்கே ஆழமே கிடையாது, அப்படியே உட்காந்துட்டு நம்ம அப்படியே குளிக்கலாம். செம்மையாக இருக்குது. ஃபைனலாக நாங்கள் அப்படியே குளிச்சு முடிச்சு இங்கே வந்தாச்சு. நம்ம வயநாடன் ப்ரோ தான் இருக்கார், அவர்கிட்ட நம்ம கேட்போம். ப்ரோ, இங்கே நீங்கள் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு வரீங்கல்ல, இந்த டூரிஸ்ட்டு வெளியூர்லேருந்தெல்லாம் வராங்க எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு. அப்போது அவங்க கொடுக்குற ரிவ்யூ என்னது இந்த இடத்த பார்த்துட்டு? இங்கே எல்லாரும் கூப்பிட்டு வந்தால் எல்லாரும் ஹாப்பி ஆகிடும். ஏன்னா இங்கே ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால் மாதிரி தான் இருக்குது, யாரும் இருக்காது. இப்போ நம்ம போனப்போலும் அங்கே வேறு யாரும் இல்லை, யாருமே இல்லை, ஃப்ரீயாக. இப்போ கேர்ள்ஸ் வந்தாலும் அவருக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக அங்கே நீச்சல் ஆட முடியும். இப்போ வர கெஸ்ட்டுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் அங்கே கூப்பிட்டு போகிறேன், அது வேற காரியம். இல்லைன்னா அது அங்கே டேஞ்சரஸ் பிளேஸ் தான். அப்போ நீச்சல் தெரிஞ்சவருக்கு மட்டும்தான் அங்கே கூப்பிட்டு போக முடியும். நீச்சல் தெரியாதவங்களுக்கு அங்கே ஒரு சைடில் ஒரு இடம் இருக்கு, சைடில் ஒரு அங்கே சேஃபாகவே குளிக்கலாம். இங்கே குளிக்கலாம், இந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட் இல்லை, அங்கே குளிக்கலாம். ப்ரோ, நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் சுற்றி காமிப்பீங்களா? கண்டிப்பாக இங்கே எக்ஸ்ப்ளோர் வயநாடு பேக்கேஜ் இருக்கு. 3 days 4 days எவ்வளோ டேஸ் வேணும்னா அவருக்கு அந்த மாதிரி பேக்கேஜ், அவருக்கு எப்படி பேக்கேஜ் வேணும்னா அந்த மாதிரியே பண்ணி கொடுப்பேன். ரிசோர்ட், லோ பட்ஜெட்னா லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட்னா ஹை பட்ஜெட். ஆனால் எல்லா இடமும் காமிச்சிடும். ஒரு டெய்லி ஒரு 4 to 5 டெஸ்டினேஷன் கவர் பண்ணும். சூப்பர் ப்ரோ. அதில் மார்னிங் ஒரு சன்ரைஸ் ட்ரெக்கிங் இருக்கும், ஈவினிங் ஒரு சன்செட் ட்ரெக்கிங் இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் ஃபால் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஹிடன் டெஸ்டினேஷன் தான். இதுக்கு புறமே டூரிஸ்ட் டெஸ்டினேஷனும் வயநாட்டில் A to Z எல்லா இடமும் தெரியும். அதே நம்ம வேலை தானே. ஆமாம், சூப்பர் ப்ரோ. இவ்வளோ நேரம் இருந்து நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க நம்ம வீடியோவை.